Hi friends, நான் உங்க வரதராஜா and welcome to our channel. இன்னைக்கு நம்ம எபிசோட் 333 subscribers real life ghost experience தான் வந்து பார்க்க போறோம். நார்மலா இந்த 666333 நம்பர் எல்லாமே வந்து டீமன் நம்பர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ 333 அப்படின்றத வந்து ஒரு ஸ்பெஷல் எபிசோடா பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சு வச்சிருந்தேன். அப்படிப்பட்ட ரொம்ப ஸ்பெஷலான எபிசோடா தான் இந்த ஒரு எபிசோடு இருக்க போகுது. ஆக்சுவலா நீங்க யோசிச்சு பார்த்துருக்கீங்களா, நிறைய பேர் இந்த டிராவல் பண்றதை ரொம்ப பிடிக்கும். இன்ஃபேக்ட் எனக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாங் டிஸ்டன்ஸ் ட்ரெயின் டிராவலிங் அப்படின்னு, அதாவது ஒரு நாள் ட்ரெயினில் போகிறது, 2 நாள் ட்ரெயினில் போகிறதெல்லாம் ரொம்ப பிடிச்சி போய் ட்ராவல் பண்ணுவாங்க. அப்படி நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது ஒரு அமானுஷமான நிகழ்வில் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அப்போ உங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்? கண்டிப்பாக ட்ரெயினை விட்டு குதிச்சும் ஓட முடியாது, ட்ரெயினுக்குள்ளேயும் இருக்க முடியாத ஒரு நிலைமை. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் தான் நம்மளுடைய ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து மாட்டிக்கிட்டாரு. அந்த ஒரு நிகழ்வை பற்றி தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த மாதிரி பேய் ஸ்டோரிஸு இல்லைனா வந்து இந்த கிரைம் ஸ்டோரிஸ் எல்லாம் கேட்க பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கரெக்டான சேனலுக்கு தான் வந்துருக்கீங்க. தயவுசெய்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. ஏன்னா உங்களுடைய ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் தான் நீங்கள் எனக்கு கொடுக்குற ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாகவே நான் கன்சிடர் பண்ணுறேன். ஸோ எதுக்கு வெயிட் பண்ணுறீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு நிகழ்வை நம்மளுக்கு சதீஷ் அப்படின்ற ஒரு சப்ஸ்கிரைபர் மெயில் பண்ணி விட்டுருக்காரு. சதீஷோடைய வாழ்க்கையில் இந்த ஒரு நிகழ்வு 2010 வருடம் வந்து நடந்திருக்கு. சரி, கதையுடைய ஸ்டார்டிங் தான் வர ஆரம்பிப்போமே. சதீஷுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த டிராவலிங் ரொம்ப பிடிக்கும். குறிப்பாக இந்த ட்ரெயின் டிராவலிங் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ட்ரெயின் டிராவலிங் போது டிஃப்ரெண்ட்டான லொக்கேஷன்ஸ் வந்து நம்ம வேடிக்கை பார்த்துட்டே போக முடியும். அதுலேயும் குறிப்பாக ஒரு சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராக்கி மவுண்டன் ஸ்ட்ரெச் வரும், அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி வரும். நிறைய விஷயங்களை வந்து பார்த்துட்டு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுலேயும் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்லாம் ட்ராவல் பண்ண பிடிக்காதுங்க. எப்பயுமே ஏசி கம்பார்ட்மெண்ட்டில் தான் ட்ராவல் பண்ணுவாராம். எப்பயுமே 3 டயர் ஏசியில் தான் வந்து ட்ராவல் பண்ணுவாராம். ஸோ இப்படி சதீஷ் வந்து ரொம்ப ஜாலியாக ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவருடைய ஃப்ரெண்டு சுரஜித் வந்து கொல்கட்டாவில் கல்யாணம் பண்ணிக்க போகிறது அவருக்கு வந்து தெரிய வருது. அவருக்கு வந்து கல்யாண பத்திரிக்கையும் வந்து சுரஜித் அனுப்பி வைக்கிறாப்புல. கல்யாண பத்திரிக்கையை பார்த்த உடனே அவர் வந்து முடிவு பண்ணிடுறாரு, ஓகே நம்ம வந்து சுரஜித்துடைய கல்யாணத்துக்கு கண்டிப்பாக போகணும், ஆனால் ஃப்ளைட்டில் போகக்கூடாது, நம்ம ட்ரெயினில் தான் போகணும். ஏன்னா ஜேர்னி கிட்டத்தட்ட ஒரு 27-28 ஹவர்ஸ் வந்து ட்ரெயினில் வந்து போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப ஜாலியாக இருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ். அதுவும் குறிப்பாக இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா நிறையா அந்த ரிசர்வ்டு ஃபாரஸ்ட்டுக்குள்ளெல்லாம் புகுந்தெல்லாம் போகுமா. ஸோ டிஃப்ரெண்ட்டான வைல்டு அனிமல்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்குண்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் நம்மளுக்கு கிடைக்கும். சரி, ட்ரெயின்லேயே போகலாம் அப்படின்னு சொல்லி ஹவுரா எக்ஸ்பிரஸில் டிக்கெட் போடுறதுக்காக போகிறாருங்க. ஸோ இந்த ஹவுரா மெயிலில் வந்து பார்த்திங்கன்னா அவர் 3rd ஏசி தான் வந்து ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனால் 3rd ஏசி அவருக்கு கிடைக்கல. டிக்கெட் வந்து ஃபுல் அப்படின்னு வந்து காட்டுது. வேறு வழியே இல்லாமல் சரி 2 டயர் ஏசியில் வந்து புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி 2 டயர் ஏசியில் வந்து புக் பண்ணுறாரு. இவருக்குமே பட்டுன்னு வந்து சீட்டு கிடச்சிருதுங்க. சீட்டு கிடைச்ச உடனே ரொம்ப சந்தோஷம். இவர் வந்து அந்த ஒரு ட்ராவலுக்காக ஆவலாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த ஒரு நாளுமே வருது. அவர் அந்த ஹவுரா மெயிலுக்குள்ளே ஏறுறாரு. இவருடைய கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே போகிறாரு. கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே போய் பார்த்தா அந்த 2 டயர் கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே யாருமே இல்லை. கம்பார்ட்மெண்ட்டே காலியாக இருக்குது. சரி, இப்போ தான் நம்ம ஏறுற பொழுது வர ஸ்டேஷனில் கண்டிப்பாக வந்து ஆட்கள் ஏறுவாங்க அப்படின்னு சொல்லி இவர் வந்து போய் இவருடைய சீட்டில் வந்து உட்கார்றாரு. இவருக்கு வந்து இந்த சைடு பர்த்ன்ற மாதிரி தான் வந்து கிடைச்சிருக்கு. சரி, அந்த இடத்துல போய் படுத்துக்கலாம்னு சொல்லி படுக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் வந்து டிடிஆர் வராரு. டிடிஆர் வந்த உடனே, என்ன டிடிஆர் இந்த கம்பார்ட்மெண்ட்டே காலியாக இருக்கு, என்ன இது யாருமே வரலையா, இல்லை வேறு ஸ்டேஷனில் ஏறுறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ தான் டிடிஆர் ஒரு திடுக்கிடும் விஷயத்தை வந்து சொல்கிறாருங்க. இந்த ஒரு கம்பார்ட்மெண்ட் மட்டும் இந்த ட்ரெயினில் ஃபுல்லாக காலியாக இருக்குங்க. உங்களை தவிர இந்த கம்பார்ட்மெண்ட்டில் யாருமே கிடையாது. இந்த கம்பார்ட்மெண்ட்லேயே நீங்கள் ஒரு பர்சன் தான் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷங்க சதீஷுக்கு. யோசிச்சு பாருங்கள், ஒரு கம்பார்ட்மெண்ட்லேயே இவர் மட்டும் தனியாக இருக்கார். இவர் நினச்சா எந்த சீட்டில் தான் ஏறி படுத்துக்கலாம், ரொம்ப ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாருனா சைடு அப்பர்லேருந்து இறங்கி வந்து மெயின் சீட்டில் வந்து படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த ஒரு ஜாலியை என்ஜாய் பண்ணிகிட்டே வராருங்க. ட்ரெயினுமே ஒரு ஸ்டேஷனை தாண்டி ஒரு ஸ்டேஷனை தாண்டி ஒரு ஸ்டேஷன் போயிட்டே இருக்குது. இவரும் இந்த ஜேர்னியை என்ஜாய் பண்ணிகிட்டே வர்றாரு. கரெக்டாக இந்த புவனேஸ்வர் அப்படின்ற ஒரு சிட்டி இருக்கு இல்லையா, அந்த புவனேஸ்வர் அப்படின்ற ஒரு சிட்டிக்குள்ளே வந்து ட்ரெயின் ட்ராவல் ஆக ஆரம்பிக்குது. ஸோ இவருமே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காரு. கரெக்டாக அந்த நைட் டைமில் ட்ரெயின் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாரோ, இவர் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காரு சதீஷ், நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது இவருடைய கால் பக்கத்தில் யாரோ வந்து உட்கார்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து வருது. அது மட்டுமே இல்லாமல் இவருடைய காலை யாரோ சுரண்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து வருது. நல்ல தூக்கத்தில் இருக்காரு சதீஷ். என்னடா இது, யாரா இது காலை சுரண்டுறது அப்படின்னு சொல்லி முழிச்சு பார்த்தா ஷாக் ஆகிடுறாருங்க. ஏன்னா இவருடைய சீட்டு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீட்டு முனையில் ஒரு குளிக்காத, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாள் குளிக்காமல் ஒரு மாதிரி ஒரு
அழுக்கோட தலைமுடியெல்லாம் சுற்றிக்கிட்டு ரொம்ப ரொம்ப சட்டையெல்லாம் கிழிஞ்சு ஒரு பிச்சைக்காரன் இருந்தால் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி ஒரு ஆள் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய சீட்டு பக்கத்தில் வந்து உட்காந்துருக்காரு. இவரே வந்து அப்படியே வெச்சக்கண்ணு வாங்காமல் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவருடைய காலை வந்து அந்த ஒரு நபர் தான் சுரண்டிட்டு இருந்திருக்காரு. இந்த ஒரு விஷயத்தை பார்த்த உடனே சதீஷ் பயந்துடுறாரு. பயந்துட்டு ஹேய் நீ எப்படி இந்த கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே வந்த, எங்கே வந்த அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அந்த ஒரு நபர் இவரை பார்த்துக்கிட்டே இருக்காரு. எதுவுமே பேசாமல் ரொம்ப ரொம்ப சைலண்ட்டாக இருந்திருக்காரு. திரும்பவும் சதீஷ் வந்து சத்தம் போடுறத பார்த்துட்டு அந்த ஒரு நபர் சைலண்ட்டாக எழுந்துக்கிறாரு. சைலண்ட்டாக எழுந்துட்டு அவர் வந்து நடந்து போக ஆரம்பிக்கிறாருங்க. சதீஷ் வந்து படுத்துக்கிட்டு இருக்காரு. படுத்ததுக்கு அப்புறம் கூட இவருக்கு வந்து ஒன்றுமே புரியல. ரொம்ப பயங்கரமான கோவம். என்னடா இது, இந்த கம்பார்ட்மெண்ட்லேயே யாருமே கிடையாது, செகண்ட் ஏசி 2 டயர் ஏசியில் நான் மட்டும் தனியாக இருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னு நினச்சா ஒரு பிச்சைக்காரன் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கானே உள்ள, அவனை விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா எழுந்து அந்த ஒரு நபர் போயிட்டாரா அப்படின்னு சொல்லி போய் பார்க்குறாரு. கரெக்டாக அந்த ஒரு டோர் இருக்குல்ல, ஏசி கம்பார்ட்மெண்ட்னா ஒரு டோர் இருக்கும், அந்த டோரை ஓப்பன் பண்ணா கரெக்டாக இவருடைய கண்களுக்கு முன்னாடி அந்த ஒரு பிச்சைக்காரன் வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்த உடனே இவர் அப்படியே பயந்து போய் எகிரி வந்து கீழே விழுகிறாரு. ஏன்னா பட்டுன்னு இவர் போன உடனே அந்த ஒரு பிச்சைக்காரன் வந்து பட்டுன்னு நிற்கிறான். நின்றுட்டு அப்படியே திரும்பி அப்படியே முறைச்சு பார்க்குறாங்க. இதை பார்த்த உடனே சதீஷுக்கு கை காலில் நடுங்க ஆரம்பிச்சிருது. ஏய் நீ இன்னும் போலியா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் திரும்பி எழுந்து போகும்போது அந்த இடத்துல பார்த்தா அந்த ஒரு பிச்சைக்காரன் இல்லை. என்னடா இது, இந்த ஒரு பிச்சைக்காரன் இல்லையே. இவருடைய மனசுக்குள்ள ஒரே குழப்பம். என்னடா இது, நம்ம கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே இருந்தோம், கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே இருக்கும்போது இந்த பிச்சைக்காரன் வந்து வந்தான், இப்போ நம்ம கம்பார்ட்மெண்ட்லேருந்து வெளியே போகிறோம், பட்டுன்னு நம்மளுடைய கண் முன்னாடி வந்தால், நம்ம பயந்து கீழே விழுந்தோம், திரும்பி எழுந்து அந்த பிச்சைக்காரன் எங்கே போனான்னு சொல்லி பார்த்தா பிச்சைக்காரன் அந்த இடத்துலவே இல்லையே. ட்ரெயின் வேறு நல்ல ஸ்பீடாக போயிட்டுருக்கு. நல்லா ஸ்பீடாக போயிட்டு இருக்கும்போது இந்த ஒரு பிச்சைக்காரன் எங்கே போயிருப்பான் அப்படின்ற ஒரு திங்கிங் இவருடைய மனசுக்குள்ளே வர ஆரம்பிக்குது. சரி இதெல்லாம் போட்டு மனசை குழப்பிக்க கூடாது, திரும்பி நம்ம படுத்து தூங்க ஆரம்பிக்கலாம் சொல்லி இவர் வந்து போய் படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாரு. திரும்பவும் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது திரும்பவும் இவருடைய இடுப்பை பிடிச்சி யாரோ கிள்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து இவருக்கு உண்டாகுதுங்க. யாராவது அப்படின்னு முழிச்சு பார்த்தா கரெக்டாக திரும்பியும் அந்த பிச்சைக்காரன் இவருடைய இடுப்புக்கு பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கான். இதை பார்த்த உடனே சதீஷ் வந்து ரொம்ப பயந்துடுறாரு. டே யாரா நீ, ஒரு சைக்கோவா, என்னடா இது மாதிரி பண்ணிட்டு இருக்க, எங்கேந்திரா வர அப்படின்னு சொல்லி சதீஷ் வந்து எழுந்துக்க முயற்சி பண்ணுறாரு. அந்த பிச்சைக்காரன் எழுந்து குடுகுடுன்னு ஓடி போயிடுறான். என்னடா ஓடி போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிச்சைக்காரனை துரத்திக்கிட்டே வந்து ஓடுறாரு. ஓடி போய் பார்த்தா அந்த இடத்துல பிச்சைக்காரனை ஆளவே காணோம். என்னடா இது, ரொம்ப வினோதமாக இருக்கு, இந்த ஆள் வந்து எங்கே போனால், இந்த ஓடுற ட்ரெயினில் இவ்வளோ ஸ்பீடாக ட்ரெயின் போயிட்டு இருக்கு, இவன் ட்ரெயின்லேருந்து எகிரி குதிச்சிருக்க முடியாது, இந்த டோரும் ஓப்பன் பண்ணிட்டு ஓடி இருக்க முடியாது, பக்கத்து கம்பார்ட்மெண்ட்டில் போயிருந்தா பக்கத்து கம்பார்ட்மெண்ட்டில் ஆள்கள்லாம் ஃபுல்லாக இருக்காங்க. ஸோ ஃபுல்லாக இருக்கும்போது கண்டிப்பாக ஆள்லாம் கத்துவாங்க, இவனை போட்டு அடிப்பாங்க. அப்படி இருக்கும்போது இவன் எங்கே போனான், ஏன் இந்த ஆள் வந்து என்ன மட்டும் தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லி சதீஷோடைய மனசு ஃபுல்லாக ஒரே குழப்பங்க. அந்த குழப்பத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஸ்டேஷன் வருது. ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்டேஷனை தாண்டி போகணும். ஆனால் இந்த ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேஷனில் வந்து நிற்கிதுங்க. அந்த ஸ்டேஷனில் நிற்கும் போது சதீஷ் யோசிக்கிறார், இந்த ஸ்டேஷனில் நார்மலாக இந்த ட்ரெயின் நிற்காதே, ஏன் இந்த சின்ன ஸ்டேஷனில் இந்த ட்ரெயின் நிற்குது அப்படின்னு சொல்லி எட்டி பார்த்தா கரெக்டாக அந்த ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கும் இல்லையா, அந்த ஆப்போசிட் பிளாட்ஃபார்மை தாண்டின உடனே ஒரு பெஞ்ச் வந்து, அதாவது ஒரு வுடன் பெஞ்ச் வந்து போடப்பட்டிருக்கு. அந்த வுடன் பெஞ்சில் ஒரு நபர் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காருங்க. சதீஷ் வந்து அந்த நபர் யாரு அப்படின்னு சொல்லி உத்து பார்த்தா ஒரு மிகப்பெரிய ஷாக். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ட்ரெயினுக்குள்ள ஒரு பிச்சைக்காரன் வந்து சதீஷை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தான் இல்லையா, அந்த ஒரு பிச்சைக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளாட்ஃபார்மில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கான். அதுலேயும் குறிப்பாக கால் மேலே கால் போட்டு அந்த பிச்சை எடுக்கிற தட்டு இருக்குல்ல, அந்த ஓடு மாதிரி ஒரு தட்டை வந்து வச்சிருக்காப்புல, கையில் வச்சுக்கிட்டு அப்படியே சதீஷ் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறாப்புலங்க. என்னடா இது, ட்ரெயின் இந்த ஸ்டேஷனில் நிற்கவே நிற்காது, ட்ரெயினும் நிற்கிது, ஆனால் ட்ரெயினுக்குள்ளே இருக்கிற பிச்சைக்காரன் எப்படி இந்த பிளாட்ஃபார்மை தாண்டி அந்த இடத்துல போயிட்டு வந்து உட்காந்தான் அப்படின்ற ஒரு சந்தேகம் இவருடைய மனசுக்குள்ளே ஸ்ட்ராங்காக வந்து பதிய ஆரம்பிக்குது. அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் வந்து நகர ஆரம்பிக்குதுங்க. ட்ரெயின் அப்படியே நகர்ந்து போயிட்டே இருக்குது. அந்த ஒரு பிச்சைக்காரன் அந்த பிளாட்ஃபார்ம்லேயே உட்காந்துக்கிட்டு இருக்கான். அந்த பிச்சைக்காரனே சதீஷ் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்படியே ட்ரெயின் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பீட் எடுக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பீட் எடுத்து திரும்பவும் ஒரு இடத்துல வந்து போய் ட்ரெயின் நிற்கிதுங்க. இந்த தடவை ட்ரெயின் எங்கே நிற்கிதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி இருக்குது. அந்த ஒரு ஃபாரஸ்ட் ஏரியாவில் போய் ட்ரெயின் நிற்கிதுங்க. இப்போது சதீஷோடைய மனசில் ஒரே குழப்பம். ஏன்னா சின்ன ஸ்டேஷன், அந்த ஸ்டேஷனில் ட்ரெயின் நிற்கவே கூடாது, அந்த ஒரு ஸ்டேஷனில் ட்ரெயின் நின்றுது. அதுவும் கூட சரி ஓகே பரவாயில்ல, அந்த ட்ரெயின் அங்கே நின்றுடுச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். ஆனால் இந்த வைல்ட் லைஃப் சாங்சுரி, இந்த ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி இருக்கிற ஏரியாக்குள்ளே கண்டிப்பாக ட்ரெயின் நிற்கவே நிற்காது, ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக தான் போகும். ஏன்னா வைல்டு அனிமல்ஸ் எல்லாம் அந்த டைமில் நைட் டைமில் கிராஸ் ஆகுன்றதுனால நார்மலாக அந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் போச்சு அப்படின்னா ரொம்ப ஸ்லோவாக தான் போவாங்க. ஸோ அந்த இடத்துல ட்ரெயின் நிற்கவே கூடாது. ஆனால் ட்ரெயின் நிற்குது அப்படின்ற ஒரு சந்தேகத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு இவருடைய காதுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பெண் கதற மாதிரி ஒரு சவுண்டு வந்து கேட்குது. என்னடா இது, ஒரு சின்ன பெண் கதற மாதிரி சவுண்டு கேட்குது, யாருடா இது அப்படின்னு சொல்லிட்டு உத்து
பார்த்துக்கிட்டு இருக்காரு. தூரத்தில் யாரோ ஒருத்தங்க அந்த ஒரு சின்ன பெண், அதாவது ஒரு 5-6 வயசு இருக்கும், அந்த 6 வயசு பெண்ணை அப்படியே தரன்னு இழுத்துக்கிட்டு அந்த ஒரு காட்டு பகுதிகளுக்குள்ள நடந்து போற மாதிரி ஒரு பிம்பம் வந்து இவருடைய கண்களுக்கு தெரியுதுங்க. இவருக்கு தெரியல, அந்த பெண்ணு மட்டும் கிளியரா தெரியுறாங்க. ஆனா யார் அந்த பொண்ணை இழுத்துக்கிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி இவருக்கு வந்து தெரியல. இவர்கிட்ட வந்து ஒரு மிகப்பெரிய டார்ச் இருக்கு, அதாவது ரொம்ப தூரத்துக்கு வந்து லைட் வந்து அடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு டார்ச் வந்து இருக்கு. ஸோ அந்த ஒரு டார்ச்சை எடுத்துட்டு வந்து அந்த இடத்துல யார் இருக்கா அப்படின்னு சொல்லி அடிச்சு பார்த்தா அங்க ஒரு மிகப்பெரிய ஷாக். என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஸ்டேஷன்ல ஒரு பிச்சைக்காரன் உட்காந்துக்கிட்டு இருந்தால, அந்த ஒரு பிச்சைக்காரன் தான் அந்த ஒரு பொண்ணை பிடிச்சி உள்ள அந்த காட்டுக்குள்ள வந்து இழுத்துக்கிட்டு போயிட்டு இருந்திருக்கான். இதை பார்த்த உடனே இவருக்கு கை கால்லாம் உதற ஆரம்பிக்குது. சதீஷ் வந்து அந்த பிச்சைக்காரனை போயிட்டு திட்ட ஆரம்பிக்கிறாரு. டே எங்கடா போற, எங்கடா அந்த பொண்ணை இழுத்துட்டு போற, விட்ற அந்த பொண்ணை, அந்த குழந்தை என்னடா பண்ண போற, அந்த காட்டுக்குள்ள ஏன்டா கூட்டிட்டு போற அப்படின்னு சொல்லி சதீஷ் என்ன பண்றாருன்னா ட்ரெயினை விட்டு கீழே இறங்குறாருங்க. இவர் கத்திக்கிட்டே இருக்காரு. அந்த ஒரு பிச்சைக்காரன் வந்து அந்த ஒரு பொண்ணை அப்படியே காட்டுக்குள்ள இழுத்து போய்கிட்டே இருக்கான். அவர் கத்திக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா ட்ரெயினுக்குள்ள இருந்து, ஏ தம்பி உனக்கு அறிவில்லையா அப்படின்னு சொல்லி ஒரு சவுண்டு கேட்குது. யாரா இது ட்ரெயினுக்குள்ள இருந்து திட்டுறதுன்னு திரும்பி பார்த்தா ட்ரெயினுக்குள்ள பக்கத்து கம்பார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு நபர் வந்து நின்றுகிட்டு இருக்காரு. அவர் வந்து சதீஷை வந்து திட்டிக்கிட்டு இருக்காரு. டே ட்ரெயின் மூவ் ஆகிட்டு இருக்கடா, எங்கடா நீ இந்த காட்டு பகுதியில் இறங்கி நின்றுகிட்டு இருக்க, இந்த இடத்துல ஏதாவது ஒரு வைல்ட் அனிமல் பார்த்ததுன்னா உன்னை அடிச்சு இழுத்து போயிருண்டா, வாடா வாடா ட்ரெயினில் ஏறா அப்படின்றாரு. சதீஷுக்கு இந்த டைமில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா ட்ரெயினும் வந்து லைட்டாக மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அந்த இடத்துல அந்த பிச்சைக்காரன் அந்த ஒரு பெண்ணை இழுத்து போய்கிட்டே இருக்கான். இந்த பெண்ணை போய் காப்பாற்றுறதா இல்லை ட்ரெயினுக்குள்ளே போகிறதா அப்படின்னு சொல்லி தெரியாமல் ஒரு திக்கு தவிச்சு போய் நின்றுகிட்டு இருக்கும்போது மேலே இருக்கிற நபர் வேற திரும்ப திரும்ப திட்டிக்கிட்டே இருக்காரு. ஏறா சீக்கிரம் சொன்ன உடனே சதீஷ் வந்து ட்ரெயினுக்குள்ளே ஏறிடுறாருங்க. ட்ரெயினுக்குள்ளே ஏறணுன்னு சதீஷ் வந்து அழுக ஆரம்பிக்கிறாரு. சதீஷ் அழுகிறத பார்த்தா அந்த ஒரு நபர், டே ஏன்டா அழுகிற அப்படின்னும் போது, ஐயா அங்கே பாருங்கய்யா, அந்த ஒரு பிச்சைக்காரன் ஒருத்தர் இருக்கிறான், அவன் வந்து ஒரு பொண்ணை இழுத்துட்டு போகிறான் காட்டு பகுதியில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏய் என்னது, ஒரு பொண்ணை இழுத்துட்டு போகிறானா, அந்த டார்ச்சை கொடு அப்படின்னு சொல்லி டார்ச் அடி வச்சு பார்க்குறாரு. டேய் பைத்தியமாடா நீ, அந்த இடத்துல யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நபர் சொல்றாரு. இதை கேட்ட உடனே சதீஷுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக். என்னையா சொல்றீங்க, அந்த இடத்துலயா அந்த பொண்ணு கத்திக்கிட்டு இருக்கையா, என் காதுல இது வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி டார்ச் அடிச்சு பார்க்குறாரு. சதீஷோடைய கண்களுக்கு அந்த இடத்துல ஒரு பெண் குழந்தைய அப்படியே அந்த பிச்சைக்காரன் இழுத்துக்கிட்டு அந்த ஒரு காட்டு பகுதிக்குள்ள போறது கிளீனா தெரிய ஆரம்பிக்குதுங்க. சரி கிளீனா தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அழுத்துக்கிட்டு, என்னையா நீ இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க, என் கண்ணுக்கு தெரியுது உன் கண்ணுக்கு தெரியல அப்படின்னு சொல்றியே, நீ எல்லாம் என்ன ஒரு மனுஷனா, அந்த பெண்ணை காப்பாற்ற வேணாமா, இந்த செயினை இழுத்து இந்த ட்ரெயினை நிறுத்தி நான் அந்த பொண்ணை காப்பாற்றாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி செயினை இழுத்து போகும்போது பட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா சதீஷோடைய கையை பின்னாடி இருந்து அந்த நபர் வந்து பிடிக்கிறாருங்க. என்னடா நீ எப்படி கையை பிடிக்கிற அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்தா சதீஷ் அப்படியே ஆடி போயிடுறாருங்க. ஏன்னா இவருடைய கையை பிடிச்சது யார் தெரியுமா, சாட்சாத் அந்த பிச்சைக்காரன் தான் வந்து சதீஷோடைய கையை பிடிச்சிருக்கான். இந்த பிச்சைக்காரனை பார்த்த உடனே சதீஷோடைய கை காலெலாம் நடுங்க ஆரம்பிக்குது, அவருடைய தலையெல்லாம் சுத்த ஆரம்பிக்குது. அதே இடத்துல சதீஷ் மயக்கம் போட்டும் கீழே விழுந்திருக்காருங்க. அடுத்து என்ன ஆச்சுன்னு சதீஷுக்கு தெரியாது. அவர் கண்ணு முழிச்சு பார்க்கும்போது இவருடைய கண்களுக்கு மேலே 2-3 லைட் வந்து தொங்கிக்கிட்டு இருக்கு. என்னடா இது, ஏதோ ஒரு பெட்டில் படுத்துக்கிட்டு இருக்க மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்குறாரு. உண்மையிலேயே சதீஷ் வந்து பெட்டில் தான் படுத்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் நார்மலான பெட்டில் படுக்கலைங்க, அவர் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் பெட்டில் வந்து படுத்துக்கிட்டு இருக்காருங்க. இதை பார்த்த உடனே சதீஷுக்கு ஷாக். என்னது, ஹாஸ்பிட்டல் பெட்ல படுத்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி எழுந்து உட்கார்றாரு. எழுந்து உட்காந்து அப்பதான் அந்த ஹாஸ்பிட்டலோட வார்ட் பாய் உள்ள நடந்து வர்றாரு. சரி இது எந்த ஊர், நான் எங்கே இருக்கேன், எப்படி நான் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்ந்துருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் அந்த வார்ட் பாய் வந்து சொல்கிறாரு, நீங்கள் வந்து கிட்டத்தட்ட 2 நாள் ஆகிடுச்சு, 2 நாளாக நீங்கள் மயக்கமான நிலையில் தான் இருக்கீங்க, உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ்னால் கண்டுபிடிக்கவே முடியல, ஃபைனலாக நீங்கள் கண்ணு முழிச்சிட்டிங்களா, சரி டாக்டர்ஸை வந்து கூட்டிகிட்டு வரேன்ப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை நான் அர்ஜென்ட்டாக என்னுடைய ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு போகணும், என்ன பில் ஆச்சுன்னு சொல்லுங்கள், நான் பில்லை பே பண்ணிவிட்டு நான் வந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த வார்ட் பாய் சொல்கிறாரு, என்னையா நீ பில்லு பே பண்ணுறேன், அதை பே பண்ணுறேன், இதை பே பண்ணுறேன்னு சொல்கிற, அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, உன்னுடைய ஃப்ரெண்டு வந்து பில்லை பே பண்ணிட்டு போயிட்டாரியா, நீ வந்து கிளம்பி போனால் மட்டும் போதும் அப்படின்றாரு. எனது ஃப்ரெண்டு பில்லு பே பண்ணிட்டாரா, இல்லைங்க நான் தனியாக தாங்க வந்தேன், நான் ட்ரெயினில் வந்துக்கிட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், ட்ரெயினில் நான் மயக்கம் போட்டு வந்துட்டேன், என்னாச்சுன்னு எனக்கு தெரியல, யார் என்ன வந்து சேர்த்ததுன்னும் போது அப்போ தான் அந்த வார்டு பாய் சொல்கிறாரு, யோ ஃப்ரெண்ட்ஷிப்பு வச்சுக்கிற, ஓகே ஃப்ரெண்ட்ஷிப்பு ஒரு நல்லா கொஞ்சம் உனக்கு ஏற்ற மாதிரி ஆட்கள் கூட வச்சுக்க கூடாதா, ஒரு பிச்சைக்காரன் கூட ஏன் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்னது பிச்சைக்காரன் கூட நான் ஃப்ரெண்டாக இருந்தேனா அப்படின்னு சொல்லி சதீஷ் கேட்கும்போது அப்போ தான் அந்த வார்ட் பாய் சொல்கிறாரு, ஆமாயா உன்னை இந்த ஹாஸ்பிட்டலில் எடுத்துகிட்டு வந்து சேர்த்ததே அந்த பிச்சைக்காரன் தான்யா, நாங்கள் கூட அந்த பிச்சைக்காரன் தானே அவன் உன்னை சேர்க்கக்கூடாதுன்னு நினச்சோம், ஆனால் நீ பார்க்குறதுக்கு கொஞ்சம் டீசெண்டாக இருக்க, உயிருக்கு வந்து போராடின நிலைமையில் இருக்கேன்னு சொல்லிட்டு உனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு நாங்கள் சேர்த்துக்கிட்டோம், சரி பில்லை யார் கட்டுவான்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த பிச்சைக்காரன் வந்து பில்லை கட்டிட்டாயா, எங்களுக்கெல்லாம் ஒரே ஷாக், என்னடா இது இவன் சுத்தமாக வந்து காசே இல்லாதவன் நினச்சா திடீர்னு வந்து பார்த்தா உனக்கு ஹாஸ்பிட்டல் ஃபீஸை வந்து பே பண்ணுறான், இன்ஃபேக்ட் ஹாஸ்பிட்டல் ஃபீஸ்லேயே கிட்டத்தட்ட ஒரு 5,000 எக்ஸ்ட்ரா தான் பே பண்ணிட்டு போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு
அந்த 5000 ரூபா சதீஷ்கிட்டே வந்து வாங்கி கொடுக்குறாரு. வாங்கி கொடுத்த உடனே சதீஷுக்கு சரியான ஒரு ஷாக்கு. என்னடா இது, இந்த பிச்சைக்காரன் யாரு, எதுக்காக என்னுடைய கண்ணில் தென்பட்டான், எதுக்காக என்னை வந்து பயம்படுத்தினா, எதுக்காக நான் மயக்கம் போட்டு கீழே விழுந்தேன், நான் மயக்கம் போட்டு கீழே விழுந்ததுக்கப்புறம் எதுக்காக இந்த பிச்சைக்காரன் என்னை காப்பாற்றினா அப்படின்னு சொல்லி சதீஷுடைய மனசுக்குள்ள 1008 கேள்விகள் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு இன்சிடென்ட் நடந்து இத்தனை வருடங்கள் ஆகியும் இந்த ஒரு கேள்விகளை தான் அவருடைய மனசில் இருக்கே தவிர அந்த கேள்விகளுக்கு உண்டான விடை இது வரைக்கும் சதீஷுக்கு தெரியவே இல்லை. உங்களுக்கு அந்த கேள்விகளுடைய விடை தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. இந்த ஒரு ஸ்டோரி உங்களை வேற ஒரு டொமைனுக்கு எடுத்துகிட்டு போயிருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த ஒரு ஸ்டோரியை பற்றின கருத்துக்களும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது அமானுஷமான நிகழ்வுகள் நடந்திருந்து அந்த நிகழ்வுகளை என்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிவிடுவேன். இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள், இல்லை என்னுடைய மெயில் ஐடிக்கு மெயிலாக சென்ட் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய நிகழ்வுகளும் நம்மளுடைய சேனலில் வீடியோஸ் போடப்படும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி பேய் கதைகள் இல்லைனா வந்து கிரைம் ஸ்டோரிஸ்லாம் கேட்க பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் நம்மளுடைய வீடியோஸை பார்க்குறீங்க ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கவுண்ட் கொஞ்சமாக குறைவாக இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் தூக்கி விடுங்க. அப்போ தான் இன்னும் நிறைய பேருக்கு நம்மளுடைய சேனல் போய் ரீச் ஆகும். அது நீங்கள் எனக்கு பண்ணுற ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். ஸோ மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, it's me, Varadharaja, signing off. Thank you and bye.